Bismillah தகனாஸ்கரில் இப்போ பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா Fiat Punto 2009 மாடலு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கிற வண்டிங்க. 3வது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏசி, சென்ட்ரல் லாக்கு, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பேக் வைப்பரு, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக்காக ஆகட்டும், இன்டீரியலும் ஆகட்டும் தெளிவாக இருக்குது. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா 9191ங்க, 9191 ஃபேன்சி நம்பரு. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டேரெக்ட் கஸ்டமர் தாங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,25,000 மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நெகசபிள் தான். 1,25,000 சொல்கிறது நெகசபிள் தான். வாங்க, ரெடி கேஷாக வாங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபரில் நெகசபிள் பண்ணி நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபரில் எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. நம்ம பிஸ்மில்லா செகண்ட் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம், ஆர்காடு. பெங்களூர் டு சென்னை ஹைவே, ராணிப்பேட் மாவட்டம், ஆர்காடுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க.